ஸோ கேஸ் பார்த்தீங்கன்னா ஃபைனலி இந்த பிளேஸ்லேருந்து கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீட்டில் தான் தங்கிங்க இருந்தாங்க. மாடியில் டென்ட்டு போட்டிருந்தோம். ஸோ இவர் வந்து வேத், அவரோட தம்பி இரிகேஷோட தம்பி. ஸோ கிளம்புவோமா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பெந்தாப்பூர் அதுக்கு நேராக போகணும். ஸோ பீகார் வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரான பிளேஸ் ஆமாம். ஸோ அதனால் இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து யூ ஹேவ் டு பாஸ் பீகார், பாஸ் வெந்தாப்பூர் பிஃபோர் 11. என்ஜின் ஆயிலா? என்ஜின் ஆயில் தானே, ஃபில் பண்ணிடலாமா? ஓகே ப்ரோ, பை, see you next time. இதெல்லாம் வந்து அந்த கிராஸ் சம்திங் கைஸ். காலைல எழுந்திரிச்சு எப்போ புகை வருது வண்டியில், ஏடிவியில். இங்கெல்லாம் வந்து அநியாயத்துக்கு சும்மானே செம்ம பணியாக இருக்கு. நாங்கள் எல்லாம் சில் பண்ணிட்டு நைட்டு வீட்டுக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு கைஸ். ஸோ அதனால தான் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ க்ளவுஸ் போடாதனால ரொம்ப குளிருது. பஹார் மோட்டார் ட்ரைனிங் ஸ்கூல். எல்லா இடத்துலையும் இந்த மோட்ரு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்போ என்ன உள்ட்டுது பேக்கு. ஓ, என்ஹெச்கே ஹெல்மெட் வச்சுருக்கார் தலைவர். ஸோ கேஸ் பார்த்தீங்கன்னா டைம் 8 ஆக போகுது. இன்ஜின் ஆயில் மாற்றுறதுக்காக, ஏன்னா ஓவராக ரைட் பண்ணுறதுனால தலைவர் வேலையை காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பார்த்தீங்கன்னா தெரியும். இன்ஜின் ஆயில் மாற்றுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நிற்கும் மாதிரி தானே வச்சுருக்கீங்க வேறு போச்சு. சரி, நோ ப்ராப்ளம், பார்ப்போம். அசாம் வரையும் போகாதுன்னு நினைக்கிறேன். ரைஸ் பார்த்தீங்கல்ல எவ்வளோ பிளாக்காக வருதுன்னு. முடிஞ்சிச்சு, காலி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், என்ன காட்டுறேன் கிட்ட. இங்கே பாருங்க எப்படி ஆயிடுச்சு, அட்டை பிளாக் ஆகிடுச்சு இன்ஜின் ஆயில். ரைஸ் இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணதுக்கு 20 ரூபா தான் வாங்கியிருக்காரு அவர். ஸோ கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ யாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு. நம்ம 24 ஹவர்ஸ் நம்ம ஓட்டணும்ல, அதனால் பார்த்தீங்கன்னா ஓவர் ட்ரை ஆகிடுச்சு. என் பைக் என்ன கற்றுல வேறு, அங்கே போய் தான் பார்க்கணும். கூட்டம் பண்ணிட்டுருக்காங்களோ? ஆமாம். சரி, ஓகே கைஸ், நான் பைக் எடுத்துகிட்டு அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். மேப் உங்கள்கிட்ட இருக்கா? போட்டிங்க மேப் போட். ஆ, எதுக்கு எதுக்கு? Bro, just open my phone and put the map for Siliguri, bro. I don't have G map. Straight road only? Straight road. Oh, straight road, no issues. Okay, okay. If there are any turns, I open and see. From here, no? When you just go to this road, you will get to. You have to turn this right. Huh? You have to turn. From the flyover. Let's go. I'll go to the flyover. From flyover is straight. Okay. Flyover. Okay? Oh, okay, bro. Oh, yeah. ஓகே கைஸ், கிளம்புவோமா? ஓ நம சிவாயா. எல்லாம் பார்க்குறாங்க. இதாங்க சார் அவரோட 390 AD 390. வேற
வேறு லைட்டாக ஒரு மாதிரி டீஹைட்ரேட்டாக இருக்குது. நைட்டு டென்ட்டில் படுத்ததோ என்னமோ தெரியல. என்னன்னு பார்ப்போம். Yeah, it's bridge is shaking. The bridge is shaking. Yeah, bro. Yeah, bro. Okay, bro. Bye. See you soon. Hi, bro. So guys, இப்போ எப்படி போகணும்னு தெரில. ஸ்ரீராம், அம்மாட்ட வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலை வேறு. காலேஜ்லேருந்து வேறு கூப்பிட்டுட்ருக்காங்க எல்லாமா. ஸோ ஓவர் ப்ரெஷரில் மாட்டிக்கிட்டேன் கைஸ் நான். பட் ஐ ஹாவ் டு கம்ப்ளீட் திஸ் ரைட். எதனா பாதியிலே விட்டு போக முடியாது. விட்டு போனால் ரொம்ப ரொம்ப சிக்கல். ரூட்டு ரூட்டு ரூட் ரூட்டு ஆ ஸ்ட்ரைட் தானே? ஓகே, ரூட் ஏதோ ஸ்ட்ரைட்டுன்னு தான் சொல்கிறோம். கரெக்டாக தெரியல. எந்த ஊருக்கு போகிறோம்? சிலிகுரி. பெட்ரோல் போட மறந்துட்டேன். சரி, totally forgot to fill my fuel. இங்கெல்லாம் சாண்ட்லாம் அப்படியே ரோட்டில் அப்படியே விற்கிறாங்க விலைக்கு. சாண்டு எம் சாண்ட்லாம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சாண்ட்லாம் விற்பாங்களே எனக்கு தெரியல, நான் பார்த்ததில்ல. எம் சாண்ட் விற்பாங்க பார்த்துருக்கேன். பட் ஆனால் இந்த மாதிரி சாண்ட்லாம் வந்து அப்படியே விற்கிறாங்க. எப்படியே போகிறாரு தலைவர். ஏஸ் இப்படி தான் போல. சரி சார், ஏன் நான் வந்து அவசரமாக போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, பீகார் வந்து ரொம்ப டேஞ்சரான பிளேஸு. ஸோ அநியாயத்துக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. டென்ட்லாம் போடாதீங்க. வெஸ்ட் பெங்கால் தாண்டுற வரையும். வெஸ்ட் பெங்கால் வந்து ரொம்ப பெரிய ஊர். அதனால் வந்து தயவு செஞ்சு டென்ட்டு போடாதீங்க. சும்மா சும்மா வந்து நோண்டிக்கிட்டே இருப்பாங்க எல்லோரும் அப்படின்ற மாதிரி சொன்னார் அவர். ஸோ டோன்ட் புட் 10 ப்ரோ ஆஃப்டர் யூ கிராசிங் சிக்கிம். நம்ம சிக்கிம்க்கு அப்புறம் கிராஸ் பண்ணோம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குளிர ஆரம்பிச்சிடும். டென்ட்டு தாங்குமான்றது தெரில. இன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னா எனக்கு லைட்டாக டீஹைட்ரேட் மாதிரி இருக்கிறது டென்ட்டு தான் காரணம். ஏன்னா தலைவணி இல்லாமல் அப்படியே பின்னாடி லாஸ்ட்டாக போய் அப்படியே படுத்துருந்தேனா. ஸோ அப்படியே ஒரு மாதிரி ஆகிடுச்சு. மிரர் திறக்கவே இல்லை பாருங்கள் கடைசி வரையும். இன்னும் காட் ரோட் மாதிரி வருது. நம்ம சிக்கிம் தாண்டினோடனே ஃபுல்லாக காட் ரோட் தாங்க. சிக்கிம் தாண்டினா ஃபுல்லாக வராது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டேஞ்சரஸ் ரோடு ஸ்டார்ட் ஆகும். ஸோ 11 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாங்கள் சிலிகுரி ரீச் பண்ணணும். அப்போனா தான் நாங்கள் பீகார் கிராஸ் பண்ண முடியும். ஸோ பீகார் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 300 கிலோமீட்டர்ஸ் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த 300 கிலோமீட்டர்ஸ் டு 400 கிலோமீட்டர்ஸ் வந்து பயங்கர அதான் டாஸ்க்கு. ஸோ அந்த 400 கிலோமீட்டர் வந்து வேணால் ஈவினிங்குள்ளே நான் கிராஸ் பண்ணணும். இல்லைனா வந்து ஓவர் ரிஸ்க் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் அநியாயத்துக்கு ரிஸ்க்குன்ற மாதிரி சொல்கிறாரு. இவர் ரூட்டு கொடுத்துருக்காரு. அந்த ரூட்டில் போக முடியுமா, இல்லை என்ன ரூட்டு போக முடியுமோ போயிட்டு பார்ப்போம் என்னன்ட்டு. கைஸ் எதுவுமே தெரியல உண்மையிலே. காலையில் 8 மணிக்கிட்ட 8-9 கிட்ட ஆக போகுது. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த பனி ஃபாக் வந்து போகவே இல்லை. நல்ல வேலை ஃபாக்லாம் போட்டாச்சு.
அங்கே பாருங்க, அந்த லாரிக்கு அந்தாண்ட சைடு எதுவுமே எனக்கு தெரியவே இல்லை. ஆர்மி போலீஸ். தனியாலாம் சோலோ ட்ரிப் இவ்வளோ தூரம்லாம் யாரும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன். அவங்க சொன்ன எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் பார்த்தோன்னா அப்படியே ஒரு மாதிரி ஆயிடணும். அந்த மாதிரி அப்படியே அள்ளு விட்டுருச்சுன்னு தான் சொல்லலாம். அவங்க சொல்லிட்டாங்க, நான் வந்து அவங்க பயப்படுத்தலையோ இல்லை பயமுடுத்தவோ சொல்லலை. யூஆர் பிகம் மை குட் ஃப்ரெண்ட், ஸோ யூ ஹேவ் டு நோ ஆல் த திங்ஸ் ஸோ யூஆர் ட்ராவலிங் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ குட்டும் தெரியணும், பேடும் தெரியணும். அப்போ தான் வந்து ஒரு ட்ராவலருக்கான ட்ராவலிங்கான எக்ஸ்பீரியன்ஸே இருக்கும். எல்லாமே குட்டாக இருந்தால் அப்புறம் நல்லா இருக்காது இல்லை. போ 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 அநியாயத்துக்கு ஜிலுன்னு இருக்கு. கைஸ் பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. மணி வந்து 9 கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அப்பயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஃபாகாக இருக்குது. எப்போ வெயில் வந்து, ஆனால் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் வந்துருச்சு. இன்சைடு வெயில் வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சீக்கிரமாக இருட்டிடும். ஆனால் சேம் டைமு நம்ம ஊரில் இருக்க அதே டைமு. வின்டர் க்ளவுஸ் பார்த்தீங்கன்னா வாங்கவே இல்லை. கைஸ் பெட்ரோல் போட்டுக்கலாம், ஏன்னா லோ ஃபியூல். இதுக்கப்புறம் பெட்ரோல் இருக்குமான்றது தெரில. வேறு முகமூடி திருட மாதிரியே இருக்கான். அவன்கிட்ட கால் பண்ணி சொல்லிட போகிறான், டே 2 நூபு வருது, இந்த பைக்கை சராங்க 2 நூபுன்ட்டேன் பாருங்க. ஹெச்பியில் போடக்கூடாது, இருந்தாலும் போட்டு தான் அவனை ஒரு வழியே இல்லை. இங்கே வந்து 105 கைஸ் லிட்ரு. இங்கே வந்து 105 ஐ திங்க் ஸோ. அது என்ன டேங்க் 2, டேங்க் 1, டேங்க் 3 அதுலேருந்து வந்து பெட்ரோல் எடுப்பாங்க போல். அவர் தான் வேலை செய்கிறாரு நினச்சி அவர்கிட்ட கேட்டாங்க. இங்கே இருக்காது போல் பெட்ரோல் டேங்க்கு, ஆனால் ஃபில் பண்ணிட்டு போகிறாங்க. பேசாமல் பாட்டில் வாங்கிக்கலாமா? வெயிட் பண்ணுங்க, அது பெட்ரோல் போட்டு முடிச்சிட்டோம். ஸோ நம்ம வண்டிக்கு பெட்ரோல் போடலாமா? भैया फुल ஆயிடுச்சு. இங்கே வந்து 105.27 போல். இங்கே என்ன போயிட்டே இருக்கு அதிசயமா. நானும் லாக் ஆகிருக்கணுமே. தேங்க்யூ. அப்பா எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை பண்ணிட்டு போகிறதுக்குள்ள ஒரு நிமிஷம் கைஸ், ஃபோன் பேமெண்ட் வந்துடுறேன். எவ்வளோக்கு பிடிச்சிருக்கு? 6.65க்கு பிடிச்சிருக்கு, 700 ருபீஸ். கைஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் போட்டாச்சு. நாங்கள் எந்திரிச்சு அப்படியே வந்துட்டோமா. நல்ல டீ கடையாக வந்தால் மட்டும் தான் நிறுத்துறேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து இங்கே யாராவது கொஞ்சம் நிறுத்தினாலே அப்படியே கூட்டம் கூடிடுறாங்க. ஸோ அது பயமாகவும் இருக்குது. ஒரு டைம் இங்கெல்லாம் வந்து நம்ம வாட்ச்மேன் மாதிரி, செக்யூரிட்டி வாட்ச்மேன் மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. பாகலாம் போட்டான் சீரம். பனி ரொம்ப ஓவராக இருக்குது கைஸ். கொஞ்சமாக இருந்தாச்சு பரவாயில்ல, போக அதிகமாகிட்டு தான் இருக்குது. பயங்கரமாக அதிகமாகுது. எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் இருக்குது. இங்கே சின்ன சின்ன பேரிகேட் போட்டிருக்காங்க. இந்த க்ளவுஸ் வேறு முன்னாடி அந்த இது பெருசாக இருக்கா. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன மரம் நடுவில், வேறு லெவலில் மாங்காய் மரம், செம்ம பெரிய குழி நடுவில். ஹெவி அட்வென்ச்சர், ஹெவி ரிஸ்க் இதுக்கப்புறம் தான் பார்ப்பீங்க. ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன நான் அடிச்சிருப்பேன். நல்ல டீ கடை தான் வருதா பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா டீ கடையெல்லாம் பார்த்ததெல்லாம் போதும், ஓகேவா. ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா 3:30 மணி ஆச்சு கைஸ். 3:30 மணிக்கிட்ட ஆகிடுச்சு. தூங்கிட்டு இருக்காங்களா? ஸோ சாரி கைஸ், வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து போட முடியல. ஸோ காலேஜ் ஆரம்பித்தனால ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் லென்த்தாக போகுது வீடியோஸ்லாம். நான் எல்லாமே பார்த்திங்கன்னா ராவாக அப்படியே கொடுக்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணுறேன். அதான் அப்போ தான் வந்து மித்தவங்களுக்கு ட்ராவல் பண்ண கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ
மீதி இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு வரும். ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா சிலிகுரி போய் சேர்ந்துரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக போயிடும்னு நினைக்கிறேன். ஓகே கேஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். பை. தூங்கணும், டைம் ஆச்சு. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.